ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்லிமிட்டட் டிப்ஸ். இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னா, நம்ம பெரும்பாலான குழந்தைங்களுக்கு தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க. இரவுல தூங்கும் போது, ஸ்கூல் போகும்போது, விளையாடும் போது பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான வைத்தியம் சொல்ல போறேன். அது என்னன்னா, கவனமா கேளுங்க பேரண்ட்ஸ். அது என்ன டிப்ஸ்னா நம்ம அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான் அது. நம்ம சமையலுக்கு தினசரி உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் தான் அது. அது என்னன்னா பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை ஒரு துளி இருந்தா போதும். அதாவது ஒரு புளியங்கொட்டையில பாதி அளவு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இந்த வறட்டு இருமல் பிரச்சனைங்க. ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, இருமல் வந்துட்டே இருக்கும். ஏதாவது பொருள் சாப்பிட்டாலும் இருமல் வரும். இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், கார ஐட்டம் சாப்பிட்டாலும், இந்த கோல்டு அதிகமானாலும் வறட்டு இருமல் வந்துட்டே இருக்கும். எல்லா வயசுக்காரங்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு வறட்டு இருமல் பிரச்சனை ஜென்ரலா இருக்கக்கூடிய பிரச்சனைங்க. அதுக்கு நம்ம உடனே டாக்டர்கிட்ட தான் போனோம் அப்படின்றது இல்லை. நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய வீட்டு வைத்தியமே ரொம்ப ரொம்ப கியூர் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு அதை சரி செஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன தேவைன்னா, நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு 200 மில்லி தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பெருங்காயத்தூள். இது தூளுங்க. இது பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நம்ம கட்டி பெருங்காயம் எப்படின்னா, அதை நம்ம உடைச்சு ஒரு புளியாங்கொட்டையில ஒரு பாதி அளவு, அதாவது 200 மில்லி தண்ணிக்கு இது உடைச்சி புளியாங்கொட்டையில ஒரு பாதி அளவு வச்சுக்கலாம். அந்த காலத்துல இந்த கட்டி பெருங்காயம் ரொம்ப ரொம்ப வாசனையா இருக்கும்னு சொல்லிட்டு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. நான் ரெண்டுமே எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். 200 மில்லி தண்ணிக்கு நான் கட்டி பெருங்காயம் புளியாங்கொட்டையில பாதி அளவு சொல்லியிருக்கேன். அதே தூளா இருந்தா இந்த மாதிரி ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 3 வரலும் சேர்ந்து தாங்க ஒரு சிட்டிகைன்னு அளவு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம் தூள் பெருங்காயமா இருந்தா. இப்ப அந்த வறட்டு இருமலை போக்கக்கூடியதுக்கு 2 ஐட்டம் தாங்க தேவை. தண்ணியும் பெருங்காயத்தூளும் தான் தேவை. இப்ப தண்ணி எப்படி ரெடி பண்ணி எப்படி நம்ம குடிக்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம இந்த 200 மில்லி தண்ணி இதுல சேர்த்துக்கலாங்க. நம்ம நிறைய எல்லாருமே குடிக்கலாம். இது வீட்லயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான வைத்தியம் தாங்க இது. அந்த காலத்துல பாட்டி வைத்தியம் கூட சொல்லுவாங்க. இது வறட்டு இருமெல்லாம் வந்ததுன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க வீட்டுல இருக்கிறவங்க உடனே ஒரு தண்ணி இந்த மாதிரி ஒரு வெந்நீர் வச்சு ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டு கொதிக்க வச்சு நல்லா ஆத்திட்டு வெதுன்னு அதை வடிகட்டி கொடுத்துருவாங்க குடிக்கிறதுக்கு. ஒரு 2 முழு குடிச்சிட்டு வந்தாலே சீக்கிரமா சரியாயிடும். அதுக்காக நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வைத்தியம் பண்ணி பணம் செலவு பண்ணுற அவசியமே கிடையாது. இதெல்லாம் வீட்டு வைத்தியங்க. இந்த காலத்துல யாருமே இதை செய்ய மாட்டேன்றாங்க. எடுத்தவொடனே எல்லா நோய்க்குமே ஓடுறாங்க டாக்டர் கிட்ட. அதனால அந்த நோய்க்கு வர்றதை விட சைடு எஃபெக்ட் அதனால நிறைய வருது. அதனால நம்ம வீட்லயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்க, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் சொன்ன அளவு ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், அவ்வளவுதாங்க இதுக்கு தேவை. வெதுன்னு சூடு ஏறிச்சு. பாருங்க, ஒரு கொதி வந்த உடனே நம்ம இப்ப ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அவ்வளவுதாங்க. தூள்ன்றதுனால குயிக்கா அது கரைஞ்சிடும். பாருங்க, இந்த பெருங்காய தண்ணி நல்லா வாசனையா இருக்குங்க. இது பெருங்காயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உணவுல எவ்வளவுதான் நம்ம சேர்த்துக்கிட்டாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நம்ம பெருங்காயத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணணுங்க. இப்ப இந்த தண்ணி நல்லா வெதுன்னு ஆத்திட்டு நம்ம உள்ளுக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்தோம்னா, குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருக்குமே ஒரு 2 டைம் கொடுத்தீங்கன்னாவே போதும். அந்த வறட்டு இருமல் காணாம போயிடுங்க. வரவே வராது. இந்த மாதிரி வந்ததுன்னா நீங்க உடனே இந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வறட்டு இருமல் காணாம போயிடும். டாக்டர் கிட்ட போயிட்டு பணம் செலவு பண்ணுற வேலையே கிடையாது. குயிக்கா ரெடி ஆயிடும். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோல இந்த மாதிரி ஒரு நல்ல டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன்.